ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹோண்டா ட்ரீம் நியோ பைக்கை வந்து நாங்கள் கேடிஎம் டியூக் அந்த சவுண்டுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். அதாவது இப்போ பாருங்கள், இந்த டப்பாலேருந்து ஒரு கம்பியை சுற்றி இந்த சைலன்சரில் போட்டு கட்டி இந்த 5 சென்டிமீட்டர் கேப் வச்சு நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து ஆர்டினரி சவுண்டு, இது வந்து டியூக்கோட சவுண்டு, இது ஆர்டினரி சவுண்டு, இது டியூக்கோட சவுண்டு. நாங்கள் இது வந்து சென்னையிலேருந்து ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை பாருங்கள், ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள்.